இன்றைக்கு எந்த வேலையில் நீங்கள் போய் சேர்ந்தா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெக்கக்னிஷன் கிடைக்கும்? அந்த வாய்ப்பு எங்கே இருக்கு? என்னுடைய பேர் ஸ்ரீகாந்த், தமிழ்நாடு ஆட்டோஸ்கில்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் வந்து தமிழ்நாடு ஆட்டோஸ்கில்ஸ் உருவாக்கிட்டு இருந்தது. அதாவது இந்த 80ஸ்ல இன்ஜினியரிங் படிக்கும்போது சிஎன்சி மிஷின்ஸ் எல்லாம் 1-2 அங்கங்கே இருக்கும். ஆனால் அந்த நிறைய சக்கு அதை போய் நட் அண்ட் போல்ட் போட்டு ஒரு சிலிண்டர் எடுத்து பண்ணி ஸ்வெட் பண்ணி நிறைய செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு ஏர் கண்டிஷன் என்வாயன்மெண்ட்டில் நிறைய சிஎன்சி மிஷின்ஸை வச்சு அழகாக ப்ரோக்ராமிங் பண்ணி நீங்கள் பயிற்சி பெறலாம். அதற்காக தமிழ்நாடு ஆட்டோஸ்கில்ஸ் வந்து சிஎன்சி ப்ரோக்ராமர், சிஎன்சி செட்டர் என்ற 2 ப்ரோக்ராமிங் டெக்னிக்ஸை உங்களுக்கு பயிற்சி மூலமாக இதை கொடுக்குறாங்க. இந்த பயிற்சி மூலமா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டமும் கிடைக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோ செக்டாருக்கு ஒரு பெரிய ஹப்பாகவும் டெட்ராய்ட் ஆஃப் ஏஷியான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம். பல விதமான ஆட்டோ கம்பெனிஸ் இங்கே இருக்கிறதுனால சிஎன்சி மிஷின்ஸ் கொட்டி கிடக்குது. பல ஆயிரக்கணக்கான சிஎன்சி மிஷின் இருக்கிறதுனால அதில் வேலைவாய்ப்புகளை நாங்கள் பார்த்து தமிழ்நாடு ஆட்டோஸ்கில்ஸ் இந்த பயிற்சியை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் 10வது பாஸ் ஆயிருக்கலாம், 12வது பாஸ் ஆயிருக்கலாம், இல்லை ட்ராப் அவுட் ஆயிருக்கலாம், இல்லை கிராஜுவேட் ஆயிருக்கலாம். 45 நாட்களில் இந்த பயிற்சி மூலமா உங்களுக்கு செய்முறை பயிற்சியும் அரசு சான்றிதழும் உடனடி வேலை வாய்ப்பும் 6000 ரூபாய் ஊக்கத்தொகையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் சார்? இது எல்லாமே கொடுக்கும்போது உங்களுக்கு இன்டர்நேஷனல் ரெக்கக்னிஷன் கிடைக்குது. உடனடியாக ரெஜிஸ்டர் செய்யுங்கள். ப்ரோக்ராம் லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. இணையுங்கள் தமிழ்நாடு ஆட்டோஸ்கில்ஸுடன்.